ஹேமாக்கிலே ஸோ காலையில எழுந்திரிச்சோடனே லைக் முதல் மழையினால மண் வாசனை ஒன்று அழகா வந்தது. அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? ஸோ அது இங்கிலீஷ்ல பெட்ரிகோர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்ரிகோர் அப்படின்னா லைக் முதல் மழையினால வர அந்த அழகான மண் வாசனையை தான் பெட்ரிகோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மழை தூறுதுல, இதுக்கு பேரு ட்ரிஸ்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மழை பெய்யல, மழை தூரிட்டு இருக்கு. நான் இப்போ ஒரு ஃப்ளவர் எப்படி புடுங்கினேன் அப்படின்னா பிளக்கிங் த ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ செடியை பிடுங்கிறத வந்து பிளக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கரமா மழை பெய்யுது, இட்ஸ் ரெய்னிங் அப்படின்னு சொல்லலாம், ஹெவி ரெயின் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அடிச்சு ஊத்துது அப்படின்னு சொல்லுவோம்ல மழைய, அதுக்கு இங்கிலீஷ்ல இட்ஸ் போரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கரமா மழை பெய்யுது அப்படின்றத போரிங் அப்படின்னு சொல்லலாம்.